ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த நிலையை பற்றி பார்க்க போகிறோம்னா கேட். பூனைகள் இந்த உலகத்தில் 1 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சான். ஆனால் பூனைகள் 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தான் மனிதர்கள் பூனைகளை வளர்க்க ஆரம்பித்தாங்களாம். பூனைகளை முதல் முறையாக வளர்த்த நாடு எதுனா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காக்காரங்க தான் பூனையை முத வளர்த்தாங்க. ஏன் வளர்த்தாங்கன்னா அவங்க வீட்டில் எலி தொல்லை இருந்தனால தான் பூனைகளை வளர்த்தாங்களாம். ஆனால் போக போக அது மனிதர்களோட அன்பாக பழகிறத பார்த்து பெட்டாகவே வளர்க்க ஆரம்பித்தாங்களாம். கிமு 3100வது ஆண்டில் இருந்து பாண்டிய நாட்டில் தெய்வமாக வழிபட்டு வந்தாங்களாம். அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் பூனைகளை வளர்த்து தெய்வமாக வழிபட்டுருக்காங்க. விஸ்கஸ் அப்படின்ற பூனையோட மீசை ரொம்பவுமே சென்சிட்டிவானதான். இதுதான் பூனைக்கு இருட்டில் வழிகாட்டுமா. எப்படின்னா, இந்த விஸ்கஸ் இருட்டில் ஒரு பொருள் எங்கே இருக்குது, ஒரு பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னான்னு, எந்த வழியில் போகணும் அப்படின்னு தெரியப்படுத்துமா.